हेलो फ्रेंड्स वेलकम टू फेनास किचन इनकी नम्बर किचन पनीर वे पटाणी पच पटाणी वे नम्म और शाही डिश दा पाकपोर अद इंग्रेडिएंट्स नहीं पातटी कुक पड़े ना उन्होंने सोलें सो डू कीप वाचिंग पटाणी वंगायम मूणु तक्काली मूणु पच्चमला रेंडे कोत्तमल्लि इले पनीर वो 250 ग्राम्स ना क्यूब्सा कट पड़े वचर वो नम्बर इोर बउल ट्रांसफर पड़ेल ट्रांसफर पड़े मैरिनेट पड़ेल पिंच ऑफ मंजतूल हाफ टी स्पून कश्मीरी चिल्ली पाउडर ऐड पनिया एंड चिल्ली फ्लेक्स अदु नम्म तेवैक्केर्प ऐड पनिक्कलाम स्पाइसी केर्प ना ऐड पन्रें सो नेक्स्ट तेवैयान अलवु उप्पु ऐड पनिक्कलाम उप्पु ऐड पनियाच्चु हाफ टी स्पून आयिल ऐड पन्रें आयिल ऐड पनियाच्चु इप्पो इदेल्लाम सेर्त्तु नम्म पन्नीर वंदु नल्ला मिक्स पन्नि विडुवोम नल्ला एल्ला मसालासुम फुल्ला पन्नीरल कोटार मारि नल्ला मिक्स पन्नि विडुंग क्यूब्स वंदु उंग सैज़ुक्कु एर्प्प नींगा पन्नीर वंदु कट पन्निक्कलाम सो मैरिनेट पन्नि नम्म ओरु 10-15 मिनिट्स अब वचलाम अड़ते ना स्टव आन पनी पैन वो अड़प वच हाफ टी स्पून आयिल आड पड़े नम्बर मूणु वंगय और टू अंड हाफ वंगयम इतमारीस पेसा कट पड़े वो इड पड़े इन हाफ वो कुछ कुटी कुटिया कट पड़ी वचर थ्री मीडियम सैज आनियन अदपोल तकालीम टू अंड हाफ वो इोल कट पड़ी वे अंड हाफ वो कुटी कुटिया कट पड़ी वचर सो नम आड पड़िया रे चिल्ली वो आड पड़े अंड और कईपड़ अल्व कोई इले आड पड़ी नम्बर ना आयिल साटे पड़ी विडोम मॉइस्चर कंटेंटा कुछ सो अम कुछ साटे पड़िया साटे पड़े वो नम्बर मिक्स ट्रांसफर पड़ेल और मसाला पेस्ट मारे नम्बर रेडी पड़ेल सो मिक्सी ट्रांसफर पड़िया कूल डन आगे नम्बर ग्रैंड पड़ी एलाम सो नेक्स्ट वो ना अद पेने वो स्टवेटें हाफ टी स्पून आयिल विटें अंड हाफ टी स्पून बटर आड पड़े कुकिंग बटर कुछ फ्लेवर वो नम्बर नल्ला कुछ ऑथेंटिक टेस्ट पनीर मसाला सो बटर नम आड पड़ी बटर अलग मेल्ट आटे चपातीसा इत रोम टेस्टिया फ्रेंड्स ट्रे पड़ी पांग रे नम आड पड़िया ना हीटम आम तालीप पड़ेल पनीरे वो मिक्स पड़ी वचर पनीरे फ्राई पड़ी एल ना स्लो कुक पन्नुंग मीडियम कुक स्लो कुक अंदमारी पन्निकेंगे पनीर नल्ला फ्राई पन्नी एडुत्तुकेंग मीनवाइल नम्म मसाला वंदु ग्राइंड पन्नी वंदिरुच्चु अंड पनीर इदुपोल स्लो कुक मारिये पन्नुंग बिकॉज़ पनीर वंदु कोंजम उडंजिरुम सो अदु नम्म वंदु नेक्स्ट अंद स्टवल वंदु ना वंदु पनीर स्लो कुक पन्रदुक्कु वच्चिट्टेन इन्नोरु स्टवल ना वंदु अयन कडाय ओन्नु वच्चिट्टेन नींगा नार्मल कडाय कूड यूस पन्निक्कलाम अदुल तालिप्पुक्कु आयिल आड पन्निट्टेन தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிருக்கு தாளிப்புக்கு 2 ஏலக்காய் 2 கிராம்பு ஒரு சின்ன துண்டு பட்டை and கொஞ்சம் ஷாஜீரா இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் and ஒரு சின்ன பேலீஃப் இது வந்து தாளிப்புக்கு ஆட் பண்ணியாச்சு and நம்ம ஆஃப் ஆனியன் வந்து ஃபைனா chop பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னல்ல அத வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு நல்லா சாட்டே பண்ணி விடுங்க ஆயில் நல்லா சாட்டே ஆட்டும் அடுத்து அதே போல ஹாஃப் தக்காளி நம்ம ஃபைனா chop பண்ணி வச்சிருந்தோம் அதையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு அதையும் நம்ம சாட்டே பண்ணி விடலாம்
அடுத்து ஹாஃப் டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணி அதையும் சாட்டே பண்ணுங்கள். ராஸ்மெல் கொஞ்சம் போட்டோம். அடுத்து 1 கப் க்ரீன் பீஸ், ஃப்ரெஷ் க்ரீன் பீஸ் தான் இது, அதையும் நான் ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி சாட்டே பண்ணிவிட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர் அண்ட் 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். கறி மசாலா தூள் வந்து நீங்கள் ஹோம்மேட் இல்லைனாலும் ரெடிமேட் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணிக்கிட்டு வந்த மசாலாவும் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, நல்லா சாட்டே பண்ணுங்கள். கொஞ்சம் ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணீர், எவ்வளோக்கு நம்ம பட்டாணி வேகுமோ அந்த அளவு தண்ணீர் வந்து நான் அலசி ஊற்றிட்டேன். ஸோ இப்போ பட்டாணி நல்லா வெந்துட்டுருக்கு. பட்டாணி வெந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரை ஸ்லோவாக ஆட் பண்ணுறோம். எவ்வளோ யம்மியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வெறும் பன்னீர் கூட சாப்பிட்லாம் இது போல் குக் பண்ணி. ஸோ பன்னீரை நம்ம பட்டாணியில் ஆட் பண்ணியாச்சு. வா, நல்லா ஆட் பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம பன்னீரும் பட்டாணியும் நல்லா மர்ஜ் ஆயிடுச்சு. ஸோ நல்லா சாட்டே பண்ணி விடுங்க. பட்டாணி குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம பன்னீர் ஆட் பண்ணோம். இப்போது ஃபைனலி 1/2 டீஸ்பூன் சோம்பு பவுடர், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா அண்ட் 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர். பெப்பர் பவுடர் நீங்கள் ஆஸ் பர் யுவர் டேஸ்ட்டு அண்ட் ஆஸ் பர் யுவர் ஸ்பைசினஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கூட அவாய்ட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம பன்னீர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலி நான் கொஞ்சம் கேப்சிகம் சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணுங்கள். கொத்தமல்லி கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும் ஃபைனலாக நீங்கள் ஆட் பண்ணால் கேப்சிகமும். இப்போ கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி எடுத்து அதையும் நம்ம இது போல் கசக்கி